கிருத்திக் வானிலைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேதி ஜூன் 21 காலை வானிலை அறிக்கை. தமிழகத்தில் நேற்றைய மழைப்பொழிவு முதல்ல சொல்லிவிடுவோம். நேற்றைய மழைப்பொழிவு தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையின் வடக்கு பகுதி, அதே நேரங்களில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னையில் பார்த்திங்கன்னா வட சென்னை பகுதியில் நேற்று இரவு கனமழை பெய்ததாக தகவல் கிடைத்துள்ளது. அதே நேரங்களில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மதுராந்தகம், கல்பாக்கம், மகாபலிபுரம், செய்யூர், புதுச்சேரி, கடலூர், கிட்டத்தட்ட மயிலாடுதுறை எல்லையோரம் வரைக்குமே நேற்று, அதாவது சீர்காழி, பரங்கிப்பேட்டை, மயிலாடுதுறை, அதாவது கடலூர் மாவட்டம், பரங்கிப்பேட்டை, சீர்காழி, அதாவது மயிலாடுதுறை எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் நேற்று இரவு கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, அதே நேரங்களில் மரக்காணம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் நேற்று இடியுடன் கூடிய பலத்த காற்றுடன் சிறப்பான மழைப்பொழிவு நேற்று இரவு பெய்தது. வரக்கூடிய இன்று எப்படி இருக்கும் வானிலை மற்றும் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தீவிரமடையும் என்பதை பற்றி இந்த காணொலி விரிவாக பார்க்கலாம். தற்போது இன்றைய மழைப்பொழிவு வானிலை அமைப்பை பார்த்து சொல்லிவிடுவோம். வானிலை அமைப்பு: வளிமண்டல சுழற்சியானது ஆந்திரா கரையை நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆனாலும் தமிழகத்தில் ஒரு இணைப்பு சுழற்சியாக, அதாவது கீழடுக்கு சுழற்சியாக தமிழகத்தில் ஒரு இணைப்பு சுழற்சியாக நீடிக்கிறது. இதன் தாக்கத்தினால் இன்றும் மாலை இரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உட்புற மாவட்டங்களில் இன்றும் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக டெல்டா கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் இன்றும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் மாலை இரவு நேரங்களில் இருக்கிறது. மாலை விட இரவு விட நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் இருக்கும். காலை நேரங்களில் இனி வரக்கூடிய நேரங்களில் பகல் நேரங்களில் மழை இருக்காது. மாலை இரவு, அதாவது இரவு வந்துவிட்டாலே அதாவது கடலோர மாவட்டங்களுக்கு மழை வந்துவிடும். குறிப்பாக இரவு வந்துட்டாலே சென்னை தொடங்கி நாகப்பட்டினம் வரைக்குமே தினமும் மழை பெய்யும். வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இன்றிலிருந்து மெல்ல படிப்படியாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் பகுதியில் மெல்ல இன்று முதல் தென்மேற்கு பருவமழையானது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக கேரளாவின் வடக்கு பகுதி, அதாவது கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு, ஆலப்புழா இந்த பகுதிகள், அதாவது அதற்கு வடக்கே, அதாவது கர்நாடகாவை ஒட்டிய பகுதி மற்றும் கர்நாடக கடலோர பகுதியில், அரபிக்கடலோர பகுதியில் இன்று தென்மேற்கு பருவமழையானது இல்லாத மழை இன்று முதல் தொடங்கக்கூடும். இல்லாத மழை என்பது தினமும் பெய்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நேற்றை விட இன்று மெல்ல தென்மேற்கு பருவமழையானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு பிறகு, ஜூன் 25ஆம் தேதி பிறகு தென்மேற்கு பருவமழையானது கேரளா, கர்நாடகா, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மகாராஷ்டிரா, மும்பை, அதே நேரங்களில் வடக்கு ஆந்திரா, ஒடிசா இந்த பகுதிகளிலும் சரி, அதாவது சற்று தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அதிகப்படியான மழை கொடுக்காது, அதாவது ரொம்ப அதிகப்படியான வெள்ளம் வர அளவுக்குலாம் மழையை கொடுக்காது. இல்லாத மழை என்பது ஒரு கனமழை இருக்கும், சற்று கனமழை, மிதமான மழை என்பது 25ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சீரான மழைப்பொழிவு என்று சொல்லிவிடுவோம். சீரான மழைப்பொழிவு 25ஆம் தேதிக்கு மேலே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றிலிருந்து மெல்ல படிப்படியாக தீவிரமடையும். உடனடியாக கொட்டி தீர்க்காது. வரக்கூடிய நாட்களில் மெல்ல தான் படிப்படியாக தென்மேற்கு பருவமழையானது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்தாலும் சரி, தமிழகத்தில் காற்று சுழற்சி
வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய உட்புற மாவட்டங்களில் தமிழகத்திலும் சரி தமிழக உட்புற மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருச்சி. நேற்று திருச்சியெலாம் மழை. நேற்று திருச்சியின் தெற்கு பகுதி திருச்சியின் தெற்கு பகுதி மணப்பாறை ஒட்டிய பகுதி, மதுரை திருச்சி இடைப்பட்ட பகுதி, அதே நேரத்தில் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்ட பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி நேற்று மழை, கொடைக்கானல் மலைப்பகுதி மழை, திண்டுக்கல்லில் மழை நேற்று. அதே நேரங்களில் தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் நேற்று மழை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் சரி, ராமநாதபுரம் உட்புற பகுதியிலும் நேற்று மழை பெய்திருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் நேற்று மழை பெய்திருக்கு தென் மாவட்டங்களையும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு காற்று பகுதியாக, அதாவது இன்றிலிருந்து மெல்ல தென்மேற்கு பருவமழை அதிகரிக்க தொடங்கும். அதனால் தென்மேற்கு காற்று சற்று இன்றிலிருந்து வர தொடங்கும். அதனால் சாரல் மழை, அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதி மாவட்டங்களில் சாரல் மழை இன்றிலிருந்து கிடைக்கக்கூடும். தென் மாவட்டங்களில் காற்று பகுதியாக இருக்கும் தென் மாவட்டங்கள் இன்றிலிருந்து மெல்ல காற்றானது வீச தொடங்கும். நேற்று குறைந்த அளவில் காற்று இருந்தாலும் இன்றிலிருந்து தென்மேற்கு காற்றானது மெல்ல அதிகரிக்கும். இன்றைய விட நாளை விட 25ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு அதாவது தென்மேற்கு காற்றின் வேகமானது அதிகரிக்கும். அதே நேரங்களில் இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு ஜூலை முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழையானது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் வங்கக்கடல் பகுதி, வடக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என எதிர்பார்க்கப்படுகிறது. உருவாகும் பட்சத்தில் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையானது வட இந்தியா, தென்னிந்தியா பகுதியில் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் வரக்கூடிய நாட்களில். தமிழகத்திலும் சரி, தினமும் மாலை இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலனமழைக்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கும். மாலை இரவு நேரங்களில் தினமும் மாலை இரவு வந்துட்டாலே இடிமழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். அறுவடை பணிகளை இன்று கடலோர மாவட்டங்கள் நேற்று மழை பெய்தது காரணமாக அந்த தண்ணீர் தேங்கியிருக்கும். இன்று பகல் நேரங்களில் மழை இருக்காது. மாலை இரவு நேரங்களில் தான் மழை இருக்கும். முடிந்தால் காய வையுங்கள், இல்லை என்றால் நாளைக்கு காலையில் காய வச்சுக்கலாம். தொடர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.